Hi friends, இப்போ நம்ம தமிழ்நாடு Bocw at ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுதான் அதோட வெப்சைட், டைரக்டர் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி அண்ட் ஹெல்த். இதில் இண்டஸ்ட்ரியல் லாகின் பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டு உங்கள் எம்ப்ளாயர் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணணும். கம்பெனி டீட்டெயில்ஸ், எம்ப்ளாயர் டீட்டெயில்ஸ். அதனால் பிஓசி எம்ப்ளாயர் கிளிக் பண்ணிக்கோங்க. இனிஷியல் எம்ப்ளாயர் யாரோ அவரோட இனிஷியல், நேம், மிடில் நேம், லாஸ்ட் நேம் இருந்த ஃபில் பண்ணிக்கோங்க. ஏஜ், ஃபாதர் நேம் எல்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அவரோட ப்ரெசன்ட் அட்ரஸ், ஸ்ட்ரீட், ஏரியா, வில்லேஜ், டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே ஃபில் பண்ணணும். ப்ரெசன்ட் அட்ரஸ் பண்ணிட்ட பிறகு பெர்மனெண்ட் அட்ரஸும் சேமாக இருந்தால் அதே கிளிக் பண்ணால் போதும். இல்லைனா வேறு அட்ரஸ்னால் நீங்கள் அந்த அட்ரஸை ஃபில் பண்ணணும். நான் இப்போ அதே அட்ரஸில் கிளிக் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் உங்களுக்கு ஃபார்மேட் தான் நான் காட்டுறேன், எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இது மெயில் ஐடி, எம்ப்ளாயரோட மெயில் ஐடி. இந்த மெயில் ஐடிக்கு தான் எல்லா ஃபர்தர் கம்யூனிகேஷன், வெரிஃபிகேஷன் எல்லா லிங்க் எல்லாமே வரும். அதனால் கரெக்டான மெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. லாகின் பண்ணுறதுக்குள்ளே மெயில் ஐடியும் இதே தான், இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே லாகின் பாஸ்வேர்ட், ரீஎன்டர் பாஸ்வேர்டை ரீஎன்டர் பண்ணிக்கோங்க. அவரோட மொபைல் நம்பர், சேவ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்து அது வெரிஃபிகேஷன் மெயில் உங்கள் ரெஜிஸ்டர் மெயில் ஐடிக்கு போய்டும். அதை நீங்கள் கிளிக் பண்ணால் போதும், வெரிஃபை ஆகிடும். வெரிஃபை திருப்பி அந்த ரெஜிஸ்டர்ட் மெயில் ஐடியை போடுங்க. அந்த பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கலாம். இதில் இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், Bocw ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணுற ஆப்ஷன் இது. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் அப்ளிகேஷன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு பண்ணணும், எஸ்டாப்ளிஷ்மெண்ட் டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணிக்கலாம். எஸ்டாப்ளிஷ்மெண்ட் நேம், ப்ரைவேட்டாக பப்ளிக்காக என்னென்னு இதில் செக்டர்ஸ் என்ன கிளிக் பண்ணிக்கோங்க, செலக்ட் பண்ணிக்கோங்க கரெக்டாக. உங்கள் கம்பெனியோட டின் நம்பர், லின் நம்பர் ஏதாவது இருந்தால் அதையும் கண்டிப்பாக ஃபில் பண்ணிக்கலாம். மேண்டேட்ரி கிடையாது, ஃபில் பண்ணால் நல்லது. அதேமாரி உங்கள் கம்பெனியோட சின் நம்பர் கம்பல்சரி. சின் நம்பர் கம்பல்சரி, அதனால் சின் நம்பரை கம்பல்சரியாக போடுங்க. டைப் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், என்ன கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன், ஆல்ட்ரேஷனாக, ரிப்பேராக, டெமாலிஷன் என்ன பண்ண போகிறீங்களோ உங்கள் இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் செலக்ட் பண்ணிக்கிறேன். நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும். அதில் உங்கள் நேச்சர் ஆஃப் ஒர்க், அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இதில் என்ன ஒர்க் பண்ண போகிறீங்க அதுக்குள்ளதை டீட்டெயில்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த இது ஒர்க் பண்ண போகிறீங்களோ அந்த டீட்டெயில்ஸை செலக்ட் பண்ணிக்கலாம். நான் கன்ஸ்ட்ரக்ஷன் செலக்ட் பண்ணிக்கிறேன். நம்பர் ஆஃப் ஒர்க்கர்ஸ் எத்தனை பேர் வருவாங்க உங்கள் இதில், உங்களுக்கு அண்டரில் இந்த ஒர்க்குக்கு, இந்த சைட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு எத்தனை பேர் வருவாங்கன்னு ஃபில் பண்ணிக்கோங்க. நான் 100 பேரை போட்டுக்கிறேன். அதேமாரி மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஒர்க்கர்ஸ் இருந்தாலும் போட்டுக்கலாம், அது மேண்டேட்ரி கிடையாது. ஆனால் டேட் ஆஃப் கமென்ஸ்மெண்ட், எந்த டேட்டில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னு அந்த இதை ஃபில் பண்ணிக்கோங்க. நம்பர், டேட்டை, டேட் ஆஃப் கம்ப்ளீஷனும் கம்பல்சரி, அதையும் ஃபில் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் அப் டு 5 இயர்ஸ் வரை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ அட்ரஸ் ஆஃப் கம்யூனிகேஷன் அட்ரஸ் எந்த இதோ அந்த அட்ரஸை ஃபில் பண்ணிக்கோங்க. டோர் நம்பர், ஃப்ளாட், ஸ்ட்ரீட், ரோட், வில்லேஜ். நான் ஜஸ்ட் ஒரு அட்ரஸ் நான் ஃபில் பண்ணல, நான் ஃபார்மேட்டுக்காக சொல்கிறேன் உங்களுக்கு. என்ன கண்ட்ரி, மொபைல் நம்பர், மெயில் ஐடி எல்லாமே ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. மெயில் ஐடி எல்லாம் போட்டுக்கலாம். சேம் ப்ரெசன்ட் அட்ரஸ் போடணும். உங்கள் கம்பெனியோட ப்ரெசன்ட் அட்ரஸ் போடணும். சேம் அட்ரஸ் தான் அப்படின்னா நீங்கள் கிளிக் பண்ணால் போதும், சேம் அட்ரஸே வந்துடும். இன்கேஸ் அப்படி இல்லைன்னா நீங்கள் டைப் பண்ணணும். உங்கள் ப்ரெசன்ட் அட்ரஸை போட்டுக்கோங்க. பெர்மனெண்ட் அட்ரஸ், உங்கள் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வேறு ஸ்டேட்டில் இருக்கும் அப்படின்னா இந்த பெர்மனெண்ட் அட்ரஸ் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் அட்ரஸை போட்டுக்கோங்க. இல்லை சேம் அதேனா கிளிக் பண்ணால் போதும். மொபைல் நம்பர், மெயில் ஐடி சேம் அதேமாரி எல்லாம் போட்டுக்கோங்க. கொடுத்து நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கலாம். இப்போ சைட்டோட அட்ரஸ், எந்த அட்ரஸ் கம்பெனி சைட் அசோசியேஷன் அட்ரஸோ அந்த அட்ரஸை போட்டுக்கலாம். சைட் அட்ரஸ் போட்டுக்கோங்க. டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட், பின்கோட் நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கலாம். இப்போ இனி சப்கான்ட்ராக்டர்ஸ் ஏதாவது இருந்தாங்கன்னா அப்போ நீங்கள் இந்த ஃபில் பண்ணால் போதும். இது மேண்டேட்டரி கிடையாது. சேவ் பண்ணிக்கலாம். சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. இப்போ எம்ப்ளாயர் டீட்டெயில்ஸ், ஆல்ரெடி நம்ம டேரக்டர்ஸ் எல்லாம் ஒரு டேரக்டர் நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதனால் சேம் டீட்டெயில்ஸே வந்துடும். நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்லை. அவரோட ப்ரெசன்ட் அட்ரஸ் ஆல்ரெடி இருக்க சேம் ரெஜிஸ்டர் பண்ணுவோம். அதே அட்ரஸ்னால் அதே விட்டுருங்க. இல்லைனா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பெர்மனெண்ட் அட்ரஸும் சேமாக இருந்தால் கிளிக் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கலாம். அவரோட அட்ரஸ் ப்ரூஃப் கொடுக்கணும். ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸ், ஆதாரோ ஏதாவது ஒரு ப்ரூஃப் செலக்ட் பண்ணி அந்த டேட்டாவை கொடுத்துருங்க. ஆதார் நம்பரை போட்டுக்கலாம். நான் ஜஸ்ட் ஒரு நம்பர் சாம்பிளுக்காக போடுறேன். ஃபோட்டோ செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே அதேமாரி ப்ரூஃப் அட்ரஸ் போட்டுக்கோங்க. ஆதாரே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம், அது நம்பரே போட்டுக்கலாம். கொடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எத்தனை டைரக்டர்ஸ் இருக்காங்களோ அந்த எல்லா டைரக்டர்ஸோட டீட்டெயிலும் இதில் போடணும். சைட் இன்சார்ஜோட இது, அவரோட சைட் இன்சார்ஜோட நேம், ஃபாதர் நேம் சேம் அதே மாதிரி, ஏஜ், ஃபாதர் நேம் எல்லாமே டேட்டாவை ஃபில் பண்ணிவிடுங்க. அவரோட மெயில் ஐடி, மொபைல் நம்பர் எல்லாமே ஃபில் பண்ணணும். மெயில் ஐடி, மொபைல் நம்பர், அவரோட ப்ரெசன்ட் அட்ரஸ், ஏரியா, சிட்டி, டிஸ்ட்ரிக்ட், ஸ்டேட்டு எல்லாமே செலக்ட் பண்ணிக்கோங்க. பின்கோட் கொடுத்து நெக்ஸ்ட்டு கொடுத்துங்க. பெர்மனெண்ட் அட்ரஸ் சேமாக இருந்தால் அது கிளிக் பண்ணால் போதும். இல்லைனா பெர்மனெண்ட் அட்ரஸ் வேறு ஸ்டேட்னால் நீங்கள் போட்டுக்கலாம், அந்த அட்ரஸ் போடணும். அவரோட ப்ரூஃபும், அட்ரஸ் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃபும் கண்டிப்பாக தேவை. அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க.
என்ன ப்ரூஃப் இருக்கோ போட்டுக்கோங்க. நான் ஆதார் போடுறேன். ஃபோட்டோவை போடணும். ஆதாரே சேம் செலக்ட் பண்ணி அதே போட்டுக்கோங்க. கொடுத்துட்டு சேவ் கொடுத்துருங்க. அவ்வளோதான், சக்ஸஸ்ஃபுல் ஆகிடுச்சு. இப்போ டைரக்டர்ஸோட ப்ரூஃப். டைரக்டர்ஸ் எத்தனை டைரக்டர்ஸ் இருக்காங்களோ எல்லா டைரக்டரோட டீட்டெயில்ஸும் இதில் ஃபில் பண்ணணும். நேம், லாஸ்ட் நேம், ஃபாதர் நேம், மெயில் ஐடி, எல்லா டைரக்டர்ஸோட மெயில் ஐடியும் கொடுத்துக்கோங்க. மொபைல் நம்பர், டைரக்டர்ஸோட மொபைல் நம்பர் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துங்க. அவங்களோட ப்ரெசென்ட் அட்ரஸ் போட்டுக்கோங்க. எந்த கண்ட்ரி, பின் நம்பர், நெக்ஸ்ட்டு கொடுத்து பர்மனெண்ட் அட்ரஸும் போட்டுக்கோங்க. சேம் நான் கிளிக் பண்ணால் போதும். அவங்களோட அட்ரஸ் ப்ரூஃபும் போடணும். கண்டிப்பாக ஃபோட்டோ அட்ரஸ் ப்ரூஃபும் போடணும். ஆதார் நம்பரை போட்டுக்கிறேன். கொடுத்து சேவ் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எத்தனை டைரக்டர்ஸ் இருக்காங்களோ எல்லா டைரக்டரோட டீட்டெயில்ஸும் இதில் போடணும். நீங்கள் கொடுத்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஆப்ஷன் பிஎல்சி அப்ளிகேஷனுக்குள்ள ஆப்ஷன் போய்க்கலாம். இது ஃபீஸ் பேமெண்ட் பண்ண ஒரு ஆப்ஷன். இதில் நீங்கள் ஆன்லைனாகவும் பண்ணிக்கலாம், டிடிஏ எடுத்து பண்ணிக்கலாம். நான் இப்போ டிடிஏ எடுத்து நம்பரை போட்டுக்கிறேன். ஜஸ்ட் சும்மா நான் போட்டுக்கிறேன். இதிலே உங்களுக்கு ஃபீஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். உங்களுக்கு போட்டு சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிட்டுனா உங்கள் அப்ளிகேஷன் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் ஆப்ஷன் சப்மிஷன் பண்ண வேண்டியது தான். வந்து சைட் பண்ணிட்டு அதுக்கு முன்னாடி உங்கள் அப்ளிகேஷனை ஒரு வாட்டி ப்ரிவ்யூ பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபார்ம் 1 எல்லா டேட்டா நீங்கள் போட்ட டேட்டா எல்லாம் கரெக்டாக இருக்கா என்னென்னு கொஞ்சம் ஒரு வாட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சப்மிஷன் கொடுங்க. ஒன்ஸ் ஒரு வாட்டி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அது மாடிஃபை பண்ண முடியாது. அதனால் கொடுக்க முன்னாடி எல்லா டேட்டாவும் செக் பண்ணி. Thanks for watching this video. Please subscribe for more videos.